ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான காய் போல கேரளா ஸ்டைல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 முட்டை, 1 கப் பால், 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, தேவைக்கு சர்க்கரை சேர்த்து அடிச்சு எடுத்தா பேட்டர் ரெடி. அப்புறம் ஒரு பேனில் நெய் சேர்த்து கொஞ்சமாக கேஷ்யூ நட் கிஸ்மிஸ் போட்டு பொன் நிறம் வர வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அதுலேயே 2 ஏத்தம்பழம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே 1/4 கப் தேங்காய், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரில் ரோஸ்ட் பண்ண ஏத்தம்பழம் போட்டு நெய்யில் ஃப்ரை பண்ண கேஷ்யூ நட் கிஸ்மிஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு பேனில் நெய் தேய்ச்சி நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டர் ஊற்றி மேலே கொஞ்சமாக கேஷ்யூ நட் கிஸ்மிஸ் போட்டு லோ ஃப்ளேமில் 13 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான கேரளா ஸ்டைல் காய் போல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இது ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.